ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி கார்த்திகை தீபம். இன்றைக்கி காலையிலே வந்து கிச்சன் எல்லாம் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு கையோட ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ணேன். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக தொலைஞ்ச அந்த சாவி வந்து கிடச்சிருந்தது. ஃப்ரிட்ஜுக்கு மேலே போடுவோம் இல்லையா கவர், அந்த கவருக்குள்ளே ரொம்பவே ஒட்டிகிட்டு இருந்தது. எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜை சூப்பராக வந்து வினிகர் பேக்கிங் சோடா போட்டு க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஃப்ரிட்ஜ் வந்து இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் இல்லாமல் எப்போவுமே ஓப்பன் பண்ணும்போது பேட் ஸ்மெல் இல்லாமல் சூப்பராக இருக்கிறதுக்கான ஒரு டிப்பு தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஒரே ஒரு டீஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அதில் வந்து ஒரு லெமனை வந்து பிழிஞ்சு ஒரு டப்பாவில் எடுத்துக்கிறேன். அண்ட் அதை வந்து இந்த மாதிரி கார்னர் பிளேஸாக வந்து பார்த்து ப்ளேஸ் பண்ணிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த லெமனோட தோல் இருக்குல்ல, அதையும் இன்னொரு டப்பாவில் போட்டு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜோட டோரில் வச்சிடுறேன். ஸோ ஓப்பன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டோர் அண்ட் உள்ளே இருந்து நல்ல ஒரு சூப்பரான ஸ்மெல் கிடைக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளே இருக்கிறது என் பையனோட பர்த்டே கேக்குங்க. இன்றைக்கி 26/11 அவனுக்கு பர்த்டே. கண்டிப்பாக உங்களோட விஷஸ் எல்லாமே வந்து அவனுக்கு வந்து